நிலக்கடலை பருப்பு சட்னி பண்ணலாம். இதுக்கு தேவையானது கொஞ்சம் நிலக்கடலை பருப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தேங்காய், காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்ததை அரைச்சி வச்சு அந்த விழுதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் அதிகமான சட்னியும் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயிலில் கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சி வச்ச விழுதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த நிலக்கடலை பருப்பு சட்னி இட்லி, தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நான் புளி சேர்க்காமல் செஞ்சுருக்கேன். தேவைன்னா கொஞ்சம் புளி சேர்த்தும் செஞ்சுக்கலாம். இது காரம் இல்லாமல் இது புளி சேர்க்காமல் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.